அதிபயங்கரமான வேகத்துல பயணிக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள்ல ஃப்ரண்ட் டயர் மட்டும் மோசமா ஷேக் ஆகும். இந்த பினாமினன் பேர் என்னன்னு தெரியுமா? அடிப்படையில இத டேங்க் ஸ்லாப்பர்னு அழைப்பாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வண்டி நல்ல வேகத்துல போயிட்டு இருக்கும்போது ஹேண்டில் பேரை பிடிச்சு அலைன்மெண்ட் மிஸ் ஆகாத அளவுக்கு டேம்பனிங் ஃபோர்ஸ் நம்ம தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்க மறந்தாலோ அல்லது ரோட்ல சின்னதா பம்ப்ஸ் இருந்தா கூட இந்த மாதிரி ஃப்ரண்ட் வீல் மிஸ் அலைன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சிச்சுவேஷனை ஓவர் கம் பண்றதுக்கு எந்த விதமான பதட்டமும் இல்லாம வண்டி எந்த டைரக்ஷன்ல போதோ அதே டைரக்ஷன்ல நம்ம உடம்பையும் டில்ட் பண்ணும்போது வண்டியே இந்த வாபுல ஆட்டோமேட்டிக்கா சரி பண்ணிக்கும். நன்றி.